Hey hello friends, வணக்கம். நான் உங்கள் ஜிவி பாலாஜி. ஸோ எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பெரம்பூர் ஸ்ரீனிவாசா, அதாவது பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ அது பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட். அங்கே வந்திருக்கோம். நம்ம ஏன் இன்ட்ரடக்ஷன் ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கோம் இதை பற்றி. ஸோ அதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக ஃபுட்டுக்கு போயிட்டோம். இது லாங்கஸ்ட் பேப்பர் ரோஸ்ட், அதாவது பெரம்பூர் ஸ்ரீனிவாசாவோட லாங்கஸ்ட் பேப்பர் ரோஸ்ட் ஆர்டர் பண்ணோம் இது. ஓகே, ஸோ அதுதான் வந்திருக்கு. இப்போது நம்ம ஆல்ரெடி 2 வீடியோ போட்டோம். அது ஒன்று இதே சேம் பெரம்பூர், அதுக்கப்புறம் இன்னொன்று உங்களுக்கு 70 ஃபீட் ரோடில் பெரியார் நகர் கிட்டே இருக்கிற அதாவது பெரியார் ஸ்ரீனிவாசா அது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பன்னீர் பிரியாணி, பன்னீர் 65, அதாவது இப்போ ஸ்ரீனிவாசா ஸ்பெஷல் தம் பன்னீர் பிரியாணி இது. ஸோ அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஸோ அதை எடுத்து போடுறோம். நல்லா சூடாக வந்தது, நல்லா சர்வ் பண்ணாங்க, நல்லா டேஸ்ட். இது பன்னீர் பட்டர் மசாலா அது. பட் உங்களுக்கு ஸ்ரீனிவாசானில் இது நான், அதாவது கார்லிக் நான் ஆர்டர் பண்ணோம். ஸோ கார்லிக் நான், அப்புறம் ஸ்பெஷல் தம் பிரியாணி, பன்னீர் பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு லாங்கஸ்ட்டு பேப்பர் ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் கோபி 65, அப்புறம் பன்னீர் 65 வரும் அது. ஸோ எல்லாமே இதை பாருங்கள், இது பன்னீர் 65. ஸோ எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மெயின் அதுதான், அங்கே டேஸ்ட்டு தான் அடிச்சிக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதில் தான் உங்களுக்கு அங்கே க்ரௌடு மோஸ்ட்லி. இப்போ வீக்கெண்டு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேலாம் போனீங்கன்னா உங்களுக்கு இடமே இருக்காது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம இடத்த அதாவது கேட்டு வாங்கணும். ஸோ போயிட்டு நம்ம சொன்னோன்னா அவங்க நம்ம பேர் கொடுத்தோன்னா அவங்க ஃப்ரீ ஆச்சுன்னா அந்த இடத்துல அலோகேட் பண்ணுவாங்க. இது பன்னீர் 65 வந்திருக்கு. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் 2 ஸ்ரீனிவாசாவோட இது கொடுக்குறேன், ஆல்ரெடி போடுறது. அங்கே நம்ம பன்னீர் 65, அப்புறம் பன்னீர் பார்பிக்யூ, அப்புறம் பன்னீர் தோசை அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம், அதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அது பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் நம்ம யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் போட்டுருக்கோம் வித் இன்ஃபர்மேஷன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ திஸ் இஸ் பாலாஜி சைனிங் ஆஃப் ஃப்ரம் யூ. பாய்.